Hello everyone, welcome to our channel. So இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து formulas of train for speed, time and distance. So train problems, aptitudeல வர train problemsல இருக்கிற formulas எல்லாம் வந்து எந்தெந்த கேஸ்க்கு என்னென்ன kind of formulas யூஸ் பண்ணணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். So before get into the cases and problems, ஸோ நம்ம இந்த டேர்ம்ஸ் வந்து எது எதுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு பார்த்துக்கலாம். ஸோ எஸ்டின்றது வந்து ஸ்பீட் ஆஃப் ட்ரெயினை டினோட் பண்ணோம். எஸ்ஓன்றது வந்து ஸ்பீட் ஆஃப் ஆப்ஜெக்ட். அதே மாதிரி எல்டி இஸ் த லென்த் ஆஃப் ட்ரெயின், எல்ஓ இஸ் தி லென்த் ஆஃப் ஆப்ஜெக்ட். ஸோ ஆப்டிடியூட் கொஷின்ஸில் ட்ரெயின் ப்ராப்ளம்ஸில் ஸ்பீட், டைம் அண்ட் டிஸ்டன்ஸை கால்குலேட் பண்ணணும்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த டேர்ம்ஸை வந்து ரிமெம்பர் பண்ணிக்கோங்க. நம்ம பார்க்க போகிற ஃபார்முலாஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த டேர்ம்ஸை ரிமெம்பர் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஒரு கேஸ் பார்க்கலாம். when train crosses a stationary object with no length in time t, அதாவது ட்ரெயின் வந்து ஒரு ஸ்டேஷ்னரி ஆப்ஜெக்ட்னா நான் மூவபிள் ஆப்ஜெக்ட். ஓகேங்களா? ஸோ நான் மூவபிள் ஆப்ஜெக்டை க்ராஸ் பண்ணுது. ஓகேங்களா? அந்த ஆப்ஜெக்ட்க்கு லென்த் கிடையாது. தெர் இஸ் நோ லென்த் ஃபார் தட் ஆப்ஜெக்ட். ஓகே, இன் டைம் டி, ஒரு பர்டிகுலர் டைமில் க்ராஸ் பண்ணுது. ஓகேங்களா? அப்போது த ஸ்பீட் ஆஃப் த ட்ரெயின் என்னன்றதை வந்து கால்குலேட் பண்ணணும். ஓகே, ஸ்பீட் ஆஃப் த ட்ரெயினை கால்குலேட் பண்ண போகிறோம். ஸோ டு கால்குலேட் திஸ், இப்போ இதுக்கு வந்து நம்ம அந்த ஸ்டேஷ்னரி ஆப்ஜெக்ட் வச்சுருக்கோம்ல வித் நோ லென்த், அது வந்து எக்ஸாம்பிள் நம்ம போல்னு எடுத்துக்கலாம். பிளாட்ஃபார்மில் இருக்கிற போல்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்பீட் ஆஃப் த ட்ரெயினை கால்குலேட் பண்ண போகிறோம். ஸோ எஸ்டி, ஸ்பீட் ஆஃப் த ட்ரெயின். ஸோ எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னா, லென்த் ஆஃப் த ட்ரெயின் டிவைடட் பை டைம். ஸோ நம்ம ஸ்பீட் ஆஃப் த ட்ரெயினை வந்து எப்படி கால்குலேட் பண்ணலாம், ட்ரெயினோட லென்த்து டிவைடட் பை எவ்வளோ மினிட்ஸில் இல்லை எவ்வளோ செகண்ட்ஸில் க்ராஸ் பண்ணிச்சு அந்த டைம். ஏன் நம்ம இதை மட்டும் எடுத்திருக்கோம் அப்படின்னா, இட் இஸ் அ ஸ்டேஷ்னரி ஆப்ஜெக்ட் வித் நோ லென்த். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து அந்த ஆப்ஜெக்டை பற்றி கவலை கிடையாது. ட்ரெயினோட லென்த் அண்ட் ட்ரெயின் க்ராஸ் பண்ண டைம் மட்டும் நமக்கு இருந்தால் போதும், ஸ்பீட் ஆஃப் த ட்ரெயினை கால்குலேட் பண்ணிடலாம். ஸோ திஸ் இஸ் case 1. So the next case வந்து when train crosses a stationary object with the length L0. ஓகேங்களா? ஸோ L0ன்றது வந்து length of the object. ஸோ பிளாட்ஃபார்மில் ஒரு, ஸோ நம்ம எக்ஸாம்பிளுக்கு இங்கே பிளாட்ஃபார்மே வச்சுக்கலாம். ஸோ பிளாட்ஃபார்மோட லென்த்து L0. ஓகேங்களா? இப்போ வந்து நான் ஸ்பீட் ஆஃப் த ட்ரெயினை தான் கால்குலேட் பண்ண போகிறேன். ஸோ எஸ்டி. இப்போது நமக்கு வந்து ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது, ஸ்டேஷ்னரி ஆப்ஜெக்ட், நாட் அ மூவிங் ஆப்ஜெக்ட். ஓகேங்களா? ஸ்டேஷ்னரி ஆப்ஜெக்ட் வித் அ லென்த் L0. ஸோ நான் வந்து ஒரு ட்ரெயின் வந்து பிளாட்ஃபார்மை, ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே நம்ம பிளாட்ஃபார்ம் எடுத்திருக்கோம். ஸோ ட்ரெயின் வந்து ஒரு லென்த் ஆஃப் பிளாட்ஃபார்ம் L0 லென்த் இருக்க பிளாட்ஃபார்மை க்ராஸ் பண்ணணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், லென்த் ஆஃப் த ட்ரெயினையும் லென்த் ஆஃப் த ஆப்ஜெக்டையும் ஆட் பண்ணிவிட்டு டிவைடட் பை டைம், அது க்ராஸ் பண்ண டைம். ஓகேங்களா? ஸோ ஸ்பீட் ஆஃப் த ட்ரெயினை, இப்போ இந்த கேஸில் ஸ்பீட் ஆஃப் த ட்ரெயின் கால்குலேட் பண்ணுறதுக்கு ட்ரெயினோட லென்த்து ஆப்ஜெக்டோட லென்த் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி டிவைடட் பை அந்த க்ராஸ் பண்ண டைம், அதை கால்குலேட் பண்ணோம்னா ஸ்பீட் ஆஃப் த ட்ரெயின் கேன் பி கால்குலேட்டட். ஓகே, ஸோ த நெக்ஸ்ட் கேஸ். ஸோ நம்ம வந்து கேஸ் 3. ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தோம்னா when train crosses a moving object with no length. ஓகேங்களா? ஸோ இது வந்து மூவிங் ஆப்ஜெக்ட். ஓகேவா? வித் நோ லென்த். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து நம்ம கார் எடுத்திருக்கோம். ஸோ மூவிங் ஆப்ஜெக்டாக வந்து நம்ம கார் எடுத்திருக்கோம். ஸோ காருக்கு வந்து ட்ரெயினோட கம்பேர் பண்ணும்போது அந்த அளவுக்கு லென்த் ஒன்றும் வந்து நெக்லிஜிபிள் கிடையாது. ஸோ காரோட லென்த் வந்து நெக்லிஜிபிள் when comparing to ட்ரெயின். ஓகேங்களா? வித் டைம் டி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தோம்னா, இப்போ கார் மூவிங்னு சொல்லியாச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த ஆப்ஜெக்ட் வந்து மூவிங் இன் ஆப்போசிட் டைரக்ஷன் ஒரு கேஸு, மூவிங் இன் சேம் டைரக்ஷன் ஒரு கேஸ். ஓகேங்களா? இப்போது ஆப்போசிட் டைரக்ஷனில் மூவ் ஆகுது அப்படின்னா ஸ்பீட் ஆஃப் த ட்ரெயினும் ஸ்பீட் ஆஃப் தி கார், ஓகேங்களா, ஆப்ஜெக்ட் ஸ்பீட் ஆஃப் த ட்ரெயின் ப்ளஸ் ஸ்பீட் ஆஃப் த கார் சேர்த்து தான் நம்ம கால்குலேட் பண்ண முடியும். ஓகேவா? which is equal to length of the train divided by time. ஓகே, இப்போ இதுலேருந்து நம்ம ஸ்பீட் ஆஃப் த ட்ரெயின் வேணும்னாலும் கால்குலேட் பண்ணிக்கலாம், ஸ்பீட் ஆஃப் த ஆப்ஜெக்ட் வேணும்னாலும் கால்குலேட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வந்து இதிலேருந்து எனக்கு ஸ்பீட் ஆஃப் ட்ரெயின் வேணும் அப்படின்னா
length of the train divided by t minus speed of object. Okay, புரிஞ்சுதா? ஸோ இல்லாட்டி எனக்கு ஸ்பீட் ஆஃப் த ட்ரெயினும் ஸ்பீட் ஆஃப் த ஆப்ஜெக்ட்டு கால்குலேட் பண்ணணும்னா we know the length of the train and crossing in time t. ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து நம்ம ஸ்பீட் ஆஃப் த ட்ரெயினும் ஸ்பீட் ஆஃப் த ஆப்ஜெக்டையும் வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதே இஃப் த ஆப்ஜெக்ட் மூவிங் இன் சேம் டைரக்ஷன்னா என்ன பண்ணணும்னா ஸ்பீட் ஆஃப் த ட்ரெயினையும் ஸ்பீட் ஆஃப் த ஆப்ஜெக்டோட ஸ்பீட் வந்து மைனஸ் பண்ணணும். ஏன்னா வந்து ரெண்டும் ஒரே டைரெக்ஷனில் போகுது. அப்போ வந்து சம் அமௌண்ட் ஆஃப் டைம் கேன் பி ரெடியூஸ்டு சேம் டைரெக்ஷனில் இருந்தால். ஆப்போசிட் டைரெக்ஷனில் இருந்தால் நம்ம வந்து ஸ்பீடை ஆட் பண்ணணும். சேம் டைரெக்ஷனில் இருந்ததுன்னா ஸ்பீடை மைனஸ் பண்ணணும். which is equal to length of the train divided by crossing time t. Okay, ஓகேங்களா? ஸோ the next case is case 4. okay, இந்த கேஸ் பார்த்தோம்னா when train crosses a moving object with a length L0. ஓகேவா? ஸோ அந்த மூவிங் ஆப்ஜெக்ட்க்கும் வந்து ஒரு லென்த் இருக்குது. ஸோ இங்கே ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா அனதர் ட்ரெயின் டி. ஸோ இன்னொரு ட்ரெயின் எடுத்திருக்கோம். ஓகே, இன் டைம் டி. ஸோ இப்போ அந்த ட்ரெயின் வந்து மூவிங் இன் ஆப்போசிட் டைரெக்ஷனா மூவிங் இன் சேம் டைரெக்ஷனா அப்படின்னு பார்க்குறோம். ஸோ நம்ம வி நோ ஆப்போசிட் டைரெக்ஷனாக என்ன பண்ணுவோம், ஸ்பீட் ஆஃப் த ட்ரெயினையும் ஸ்பீட் ஆஃப் த ஆப்ஜெக்டையும் ஆட் பண்ணிப்போம். இப்போது இங்கே வந்து லென்த் ஆஃப் த ட்ரெயினையும் லென்த் ஆஃப் த ஆப்ஜெக்டையும் ஆட் பண்ணிவிட்டு டிவைடட் பை டி. ஏன்னா வந்து அங்கே நம்ம அந்த ப்ரீவியஸ் கேஸில் பார்த்தது வந்து வித் நோ லென்த். ஓகேங்களா? மூவிங் ஆப்ஜெக்ட் வந்து வித் நோ லென்த். அப்போ நம்ம வந்து லென்த் ஆஃப் த ட்ரெயினை மட்டும் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கிட்டோம். இங்கே வந்து வித் லென்த்து, ஃபார் எக்ஸாம்பிள் அனதர் ட்ரெயின். அப்போ அந்த ட்ரெயினோட லென்த்தையும் வந்து நம்ம ஆட் பண்ணி டிவைடட் பை டைம், கிவன் டைம். ஓகே, கிராசிங் டைம். ஸோ இந்த ஆப்ஜெக்ட் த அனதர் ட்ரெயின் மூவிங் இன் சேம் டைரக்ஷன். ஸோ ரெண்டு ட்ரெயினும் ஒரே டைரக்ஷனில் மூவ் ஆகுது அப்படின்னா அப்போ வந்து ஸ்பீட் ஆஃப் த ட்ரெயின் மைனஸ் ஸ்பீட் ஆஃப் தி அனதர் ட்ரெயின். ஸோ தட் இஸ் ஸ்பீட் ஆஃப் ஆப்ஜெக்ட் which is equal to length of the train plus length of the object divided by t. okay, ஸோ இது இந்த ஃபார்முலா மட்டும் நீங்கள் வந்து பக்காவாக வச்சுக்கிட்டிங்கன்னா ட்ரெயின் ப்ராப்ளம்ஸ் வந்து ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இந்த ப்ராப்ளம்ஸ் மட்டும்தான் ட்ரெயின் ப்ராப்ளம்ஸ்க்கு. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபார்முலாஸ் மட்டும்தான் ட்ரெயின் ப்ராப்ளம்ஸ்க்கு. இந்த ஃபார்முலாஸ் நீங்கள் பக்காவாக இருந்தீங்கன்னா ஆப்டிடியூடில் ட்ரெயின் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸை ஈஸியாக சால்வ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ எனி டவுட்ஸ் ப்ளீஸ் கமெண்ட். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.